ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையோடு சேர்ந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கலந்த ஒரு விளாகாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய அப்டேட்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. வாத்து, கோழி, வாழை மரம், பாக்கு மரம், மண் எடுத்து கட்டுறதுன்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்தாலும் சில இம்சையான விஷயங்களுமே நம்மளுடைய தோட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. என்னடா வாழை மரத்தை பற்றி அப்டேட் கொடுக்குறேன்ட்டு வாத்து பின்னாடி ஓடிட்டு இருக்கனேன்னு பார்க்காதீங்க. கொஞ்சம் வீடியோக்குள்ள வந்து வாழைத்தோப்பில் வாத்து இருக்க மாதிரி என்ட்ரி இருந்தால் அழகா இருக்குமேன்னு பார்த்தேன். ஆனால் அது வந்து நமக்கு முன்னாடி ஓடிருச்சு, கொஞ்சம் பயந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க வாழை மரம் வந்து தார் போட்டதுக்கப்புறம் அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அந்த பூ வர ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. பூவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பூ 5 பூ ஒடிக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா எல்லா மரமும் ஒரே டைமில் வந்து நமக்கு தார் போடாது, ஒவ்வொரு ஸ்டேஜில் தான் போட ஆரம்பிக்கும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 பூ கிட்ட நம்மளே ஒடிச்சிருப்போம். பூவோட சைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்குது. தார் நல்லா தான் போடும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த டைமை. ஏன்னா மரமுமே பார்க்கும்போதே தெரியும் ஓரளவுக்கு நல்லா செழிப்பாக தான் வந்திருக்கு. பல காற்று புயல் மழையெல்லாம் தாண்டியுமே மரம் ஓரளவுக்கு இப்போ நல்லா தான் இருக்குது. வாழைப்பூமே வந்து இப்போ ரீசெண்டாக நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, நம்மளுடைய தோப்புலேயே வந்து ஒடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பூ வந்து 2 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கோம், நம்மளே வந்து ஒடிச்சு கொண்டு போய் மார்க்கெட்டில் கொடுக்கலாமா அப்படின்ட்டு. ஏன்னா மோஸ்ட்லி இங்கே தோப்புலேயே வந்து ஒடிச்சாங்க அப்படின்னா 2 ரூபா வாங்குவாங்க. ஸோ நம்ம வெளியில் போய் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு 5-10 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அப்படின்னால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த டைமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடக்கன்லாம் வந்து கட் பண்ணி வச்சு கிட்டத்தட்ட மரம் வச்சே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம் கிட்ட வந்து நம்ம எடக்கன் வந்து வெட்டிட்டு இருக்கோம். இந்த டைம் வந்து எடக்கண்ணை வந்து அந்த தண்டு இருக்கு இல்லையா, கொஞ்சம் இளங்கண்ணா இருக்கிறதே வந்து நம்ம வெட்டி மாட்டுக்கு போட்டால் சாப்பிடுமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணோம். எங்கள் மாடு வந்து நார்மலாகவே இந்த தீவனப்பில்லை தவிர எதையுமே சாப்பிடாது. பட் இருந்தாலும் எனக்கு வந்து அப்படியே லைட்டாக டச் பண்ணி பார்க்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி போட்டால் சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். தேன் வாழை வந்து இப்போ கிலோ 30 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கிறாங்க. ஏன்னா பக்கத்து தோட்டத்துலலாம் கிலோ 30 ரூபாய்க்கு இப்போ வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தார் வெட்டுறதுக்கே 2 மாதம் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். 30 ரூபாய்க்குலாம் தேன் வாழை போகுது அப்படின்னா நமக்கு நல்லாவே லாபம் கிடைக்கும். பார்க்கலாம் ஃபியூச்சரில் வந்து நம்ம எவ்வளோக்கு வெட்டுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் ஒரு சத்தம் கேட்டீங்க பார்த்தீங்களா, இது வந்து நம்ம வீட்டு கோழியோட அலறல் சவுண்டு. எதுக்கு எல்லா கோழியும் இப்படி அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நம்ம வீட்டில் மணியோசை எழுப்புற மாதிரி கோழியோட சத்தம் வந்து தினமும் 2லேருந்து 3 டைமாவது கேட்கும். அந்த டைமில் நம்ம கம்பல்சரி ஓடி வந்து கடுத்தாரையை பார்க்கணும் நம்ம கோழி வளர்க்குறோம் அப்படின்னாவே. ஏன்னா நாட்டுக்கோழி அப்படிங்கிறனால மோஸ்ட்லி நம்ம ஃபுல்லாகவே வெளியில் தான் விட்டுருவோம், தோப்பில் தான் இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த காக்கா இல்லை சிட்டு வசாலி இருக்கு இல்லையா, அந்த கோழி கொஞ்சம் வந்து தூக்கிறதுக்காக வரும். அதை வந்து காப்பாற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா அதுவும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கோழியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதையே தூக்கிட்டுலாம் போயிடும். அது வந்து காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கோழியுமே பயங்கரமாக சவுண்ட் எஃபெக்ட்லாம் கொடுக்கும். இதுக்கு சேட்டையை பார்த்தீங்களா, இத்தனை பிரச்சனை நடக்குது, கோழியோட இருக்காம தனியாக சுற்றிட்டு இருக்கு. ஆனால் நமக்கே சில டைமில் ஆச்சரியமாக இருக்கும், கோழி அலரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் மாடுமே கூட சேர்ந்து கத்தும். ஆனால் அது நிஜமாவே கோழிக்காக கத்துதா அப்படின்னு தெரியல, நமக்கு பார்க்கும்போது அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க வாத்து வந்து சேல் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு. நமக்கு வந்து சேல் பண்ணுற அளவுக்குலாம் வாத்து இல்லை. ஃபஸ்ட்டுலாம் கொடுத்துட்டு இருந்தோம், 1-2 வளர்க்குறதுக்காக கேட்பாங்க, கொடுப்போம். ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாத்தே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அந்த 2 குஞ்சு நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் முன்னாடி வீடியோஸ்லேயே. அது மட்டும் பாருங்கள் முன்னாடி நிற்குது இல்லையா, அது 2 கொஞ்சம் பெருசாகி நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் வாத்து வந்து பார்த்தீங்கன்னா கோழி மாதிரிலாம் அடப்படுக்கிறது இல்லை. மோஸ்ட்லி வாத்தே அப்படி தான் இருக்குமா அப்படின்னு தெரியல. நம்மளது வந்து அந்த மாதிரி இருக்கிறது இல்லை, இஷ்டத்துக்கு அங்கங்கே முட்டை விடும், அதுவாக குஞ்சு பறிச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளும் அப்படியே இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக நம்மளுக்கு வந்து வாய்க்காலில் முன்னாடி வந்து தண்ணி போயிட்டே இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். சரி அதனால ஒரு 4 வாத்து மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களுமே ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா வாத்தோட இனப்பெருக்கு ரொம்ப கம்மியாகுதே அப்படின்ட்டு வாத்து மூட்டை எடுத்து கோழிலெல்லாம் அடை வைப்போம். ஆனால் அதுலலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ரிசல்ட்லாம் இல்லை. வாத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் அழகுக்காக தான் வளர்த்திக்க முடியும். கோழி மாதிரிலாம் நமக்கு லாபம் கிடைக்காது. கோழி வந்து கிலோ கணக்கில் இவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. ஆனால் வாத்து பொறுத்த வரைக்கும் ஒரு வாத்தோட ரேட்டே 250 அந்த மாதிரி தான் வாங்கிப்பாங்க. நம்மளுதே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாத்து அவ்வளோ இருக்கும். நான் முன்னாடி வீடியோஸ்லாம் காமிச்சிருப்பேன், 10-15 வாத்து வரைக்கும்லாம் இருந்தது. இப்போ 4-5 தான் இருக்குது, அதுக்கு மேலே வந்து அதிகப்படுத்தவே முடியல. பார்க்கலாம், நாங்களும் இப்போ முட்டை வந்து எடுத்து வச்சு அடை வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம வாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சிட்டு வந்து பயங்கர குதூகலமாக இருக்குது. மழை வந்துருச்சுனாவே வாத்துக்கெலாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் கோழியுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 குஞ்சுக்கிட்ட அப்படியே சூப்பராக கொண்டு வந்தாச்சு. நல்லா வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நாட்டுக்கோழியில் வந்து நமக்கு ஓரளவுக்கு லாபம் இருக்க மாதிரி தான் இருக்கும் எப்பவுமே.
ஸோ நாங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஓரளவுக்கு இந்த டைம் முட்டை எல்லாமே அடவடிச்சு நல்லபடியாக குஞ்சு பொரிச்சிருச்சு அப்படின்ட்டு. அதையும் நடுங்குது. சுச்சோ. ஆனால் இந்த டைம் என்ன பிரச்சனை அப்படின்னே தெரியல. இப்போ ரீசெண்ட் 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பாக்குத்தோப்பு இருக்கு இல்லையா, அங்கேயும் ஒரு 2-3 கோழி வந்து ஏதோ கடிச்சு போட்டு வச்சிருந்தது. இப்போ நேற்று காலையில் நாங்கள் திரும்பியும் பார்க்குறோம், ஒரு கோழியெல்லாம் நடக்கவே முடியல. ஆனால் கூண்டுக்குள்ளே வந்து ஏதோ வருது அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப காடு அப்படிங்கிறனால நரி அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க நைட் டைம்லலாம். ஏன்னா நரி மெயினாக இங்கே வருது அப்படின்னாவே நிறைய கோழியெல்லாம் பிடிச்சிட்டு போயிடும். ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நரி அப்படிங்கிறதே சுத்தமாக இல்லை, அழிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் காட்டுப்பூனை வந்து அதிகமாக சுற்றுது அப்படின்னாங்க. காட்டுப்பூனை வந்ததுனாவே ஒரு 4-5 கிலோ கோழி இருந்தால் கூட அதையுமே பிடிச்சி சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வேற என்ன பூனையா? பூனை இவ்வளோ பெரிய கோழியை கடிச்சிருமாங்க. காட்டுப்பூனை இங்கே வருமா? அப்பா கோழியை க்ளோஸ்அப்பில் பார்க்கவே கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்குது. அதனால தான் நான் கொஞ்சம் தூரமாகவே உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் நான் மேரேஜ் ஆன புதுசுலலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நரி வந்து அடிக்கடி ஊழ விட்டுக்கிட்டே இருக்கும், நைட்டில் நல்லாவே சவுண்டு கேட்கும் அப்படின்ட்டு. எனக்குலாம் கூட ஸ்டார்டிங்கில் கேட்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் நரி அப்படிங்கிறதே சுத்தமாக நம்ம காட்டுக்குள்ளே இல்லை. இந்த காட்டுப்பூனை தான் கொஞ்சம் அதிக சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி கோழி வந்து இந்த மாதிரி மண்ணை வச்சு மண்ணு தோண்டி புதைச்சிருவாங்க. எனக்கு கூட பெருசாக தெரியல, இவர் தான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தார். நான் கூட கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன், எப்படி கோழி வெட்டி சாப்பிடும் போதெல்லாம் உங்களுக்கு ஃபீலிங்ஸ் வரலையா அப்படின்ட்டு. அது வேற இது வேற, உனக்குலாம் அது புரியாது அப்படின்னாங்க. ஒருவேளை வளர்க்குறவங்களுக்கு தான் அந்த ஃபீலிங்ஸ் புரியுமோ என்னன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப நாட்டுக்கோழி அப்படின்னாவே அவ்வளோ ஈகராக வந்து பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. பட் பார்க்கலாம், இதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு சேஃப்டி பண்ணணும். ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நல்லா ப்ராப்பராக அந்த கூண்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மட்டை வந்து மேலே போட்டோன்னு நாய் வந்து தோண்டி பார்க்காது. ஏன்னா நம்ம நாய் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தது. ஸோ அது தோண்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மட்டை போட்டாச்சு. சரி வாங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு நம்ம அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். இங்கே பாக்குத்தோப்பில் வந்து சில வேலைகள்லாம் நடக்குது, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வரலாம். வாழைத்தோப்பில் வந்து இப்போ தானே பாக்கு கன்று வச்சோம். அது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் வச்சனால கிட்டத்தட்ட ஒரு 50-60 கண்ணுக்கிட்ட வந்து ஒரு மாதிரி காஞ்சு பட்டு போச்சு. எல்லாமே இப்போ திரும்பியும் ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம் ஒன்றொன்னா. உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே தெரியும், நல்லா தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசிரின்னு சொல்லுவாங்களே, இந்த படர்ந்து இருக்கு இல்லையா, அது நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஆள் விட்டு புல்லெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சுத்தமாக இருக்குது. ஏன்னா இப்போ தார் வெட்டுற ஸ்டேஜ்க்கு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் இதை மட்டும் நம்மளால் அழிக்கவே முடியல, ஃபுல்லாக படர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து கிளைமேட் மட்டும் இன்னும் கொஞ்சம் சில்லாக இருக்கும்போது வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு இத்தனை கன்று வேஸ்ட் ஆகிருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்கு, ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் சில கண்ணெல்லாம் பின்னாடி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கன்று வந்து பட்டு போய் திரும்பி வச்சுக்கிட்டே இருக்கோம் மாற்றி மாற்றி. ஒரு 60-70 கண்ணுக்கிட்ட வந்து பட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு இங்கே பார்க்கும்போதே தெரியும், பார்க்க பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக இருந்தால் தான் நல்லா வருது, செழிப்பாக இருக்குது அப்படிம்பாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது இலையெல்லாம் ஓரத்தில். ஸோ ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் வந்துட்டுருக்கு. ஒருவேளை நம்ம அந்த வெயில் காலத்தில் வைக்காமல் இருந்தால் நல்லா வந்திருக்குமா அப்படின்னு தெரியல, அப்படியே ஓகேவாக வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம பாக்குத்தோப்பில் வந்து சில வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். இப்போ பாக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1.5 மாதம் to 2 மாதத்தில் அறுவடை பண்ண வந்துருவாங்க. அதனால் கீழே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மட்டை விழுந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக தான் இருக்குது. சரி அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் பாக்குத்தோப்புக்கு வந்து ட்ரில்லர் போட்டு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க ட்ரில்லர் போட்டு ஓட்டினீங்க அப்படின்னா வேர்லாம் வெளியில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக ட்ரில்லர் போட்டு ஓட்டுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் நாமளுமே ஃப்யூச்சரில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கோம். தோப்பே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த டிசம்பர் பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வயலட் கலரில், அது ஃபுல்லாக வந்திருக்கு. அது விதை விழுந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இந்த காயை பார்த்ததுமே சின்ன வயசில் பண்ண வேலை தான் ஞாபகத்துக்கு வருது. இதை வந்து நம்ம பட்டாசு காயின்னு தான் சொல்லுவோம். இதை வந்து அப்படியே வாய்க்காலில் போகிற தண்ணிக்குள்ளே போட்டு பின்னாடியே ஓடுவோம் வெடிக்கிற வரைக்கும். அது நாங்கள் டிசம்பர் பூ அப்படின்னு தான் சொல்லுவோம் சின்ன வயசுலலாம். டிசம்பர் பூவும் கனகாமரம் தான் பயங்கர ஃபேமஸாக இருக்கும். ரெட்டை போட்டு கட்டி வச்சு விடுவாங்க. நாமளும் அப்படியே போய் தண்ணியில் போட்டு பார்க்கலாம். நாங்களும் இந்த தோப்பு சுத்தம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆள் கூப்பிட்டுட்டே தான் இருக்கும் கிட்டத்தட்ட 1.5 மாதமா. ஏன்னா இந்த மஞ்சள் போடுற சீசன் அப்படிங்கிறனால ஆள் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஒரு 3 டேஸாக சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை அப்படியே நம்ம பார்க்கலாம். நம்ம அப்படியே இந்த பட்டாசு காயை தண்ணிக்குள்ளே போட்டு பார்த்துட்டு போயிடலாம். லைட்டாக மழையும் தூர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பட்டாசு மாதிரி படன்னு வெடிக்கும், பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் சின்ன வயசில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்ம உள்ளே வரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலோடு சேர்ந்து மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பாக்கு தோப்பில் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே ஷவரில் குளிக்கிற மாதிரி இருக்குது பாக்கு மரம்லாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சும்மா பேருக்கு மழை வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் பாக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மழையெல்லாம் சுத்தமாக பத்தாது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பாக்குக்கு வந்து நம்ம அடிக்கடி தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கணும். காய போட்டோம் அப்படின்னாவே காப்பு அந்த அளவுக்கு இருக்காது அப்படிம்பாங்க. இவ்வளோ பெரிய கரை வந்து உடஞ்சிக்கிட்டு வந்துருச்சு. கொஞ்சம் காடு மேலே மேடாக இருக்கனால நம்மளுக்கு தண்ணியெலாம் மேலே ஏறவே இல்லை. அதனால் வாய்க்கால் மாதிரி கட்டி விட்டு கொஞ்சம் தண்ணி மேலே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்ருக்கோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கு வந்து 550லேருந்து 750 வரைக்கும் அடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்ம ஊர் சைட்லலாம் ஒரு 500 அந்த மாதிரி கேட்டாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபாய்க்கு தரீங்களா அப்படின்னு கூட கேட்டாங்க. பட் நாங்களும் கன்ஃபார்மாக இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. நான் பண்ணிவிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன். நீங்களுமே சொல்லுங்கள், நீங்கள் பாக்கு மரம் வந்து அடைச்சிருந்தீங்க அப்படின்னா என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கு வந்து நம்மளுக்கு நிறைய மரம்லாம் கீழே விழுந்துருச்சு இல்லையா, அதனால் எடுத்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். மண் எடுத்து கட்டுறது அப்படின்னா பாக்கு மரத்தில் வந்து சுற்றியும் பாருங்கள் அந்த வேர் வந்து மேலே தெரியுது இல்லையா, நம்ம சுற்றி மண் எடுத்து கட்டிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு கிரிப்பாக நிற்கும், சாயாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்குமே மரம் கொஞ்சம் சாஞ்சதுலேருந்து கொஞ்சம் சேஃப்டியாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். சரி, அதனால் எடுத்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆள் வந்திருந்தாங்க. ஒரு வாரத்துக்கிட்ட வந்து அந்த வேலையை செஞ்சாங்க. ஒருத்தர் வந்து மட்டையெல்லாம் வந்து ஓரமாக அந்த வாய்க்காலில் வந்து எடுத்து போட்டாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மண் எடுத்து கட்டிகிட்டு இருந்தாங்க. நம்ம எடுத்து கட்டிட்டோம் அப்படின்னா மரமுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் தோப்பு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 2 சைடுமே மண் அள்ளி போட்டு காலில் நல்லா மிதிச்சு விட்டுருவாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றி க்ளீன் பண்ணிக்கிட்டே போவாங்க. அந்த மட்டையெல்லாம் பாருங்கள் எடுத்து ஓரமாக போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு பேராக வந்திருந்தாங்க. அவங்க அந்த மாதிரி ஹெல்ப் பண்ண இவங்க வந்து பின்னாடி ஃபுல்லாகவே மரத்தை கட்டிட்டு வந்தாங்க. நம்ம வந்து எல்லா மரத்தையுமே கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி மண் போட்டு கட்டி விட்டுட்டோம். மரத்துக்கு மண் எடுத்து கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா இந்த மழை வந்துக்கிட்டே இருந்தனாலே என்னன்னு தெரில, இந்த டிசம்பர் பூ இருக்கு இல்லையா, அந்த காய் வெடிச்சு பார்த்தீங்கன்னா தோப்பு ஃபுல்லாக அதே தான் படர்ந்து இருந்தது. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம ஆள் பிடிச்சி கொண்டு வந்து க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கொடுமையான விஷயம். ஏன்னா வந்து நம்ம புல்லுக்கு வந்து மருந்து அடித்தோம் அப்படின்னாலும் பாக்குக்கு வந்து எப்பவுமே சொல்லுவாங்க நம்ம வந்து கெமிக்கல் வந்து எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதனால தான் நாங்கள் வந்து முடிஞ்சால் பிடுங்கி விடுறது, இல்லைனா பார்த்தீங்கன்னா அப்படியே மக்கி உரமாக போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தீங்க இல்லையா அந்த மாதிரி அப்படியே விட்டுறது. சரி, இந்த டைம் தான் அறுவடைக்கு வரனால நம்ம கொஞ்சமாக சுத்தமாக வச்சுருந்தா தான் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நமக்கு இன்னொரு பிளான் இருக்குது. நம்ம வந்து பாக்கு தோப்புலேயே மிளகு வந்து கொஞ்சம் வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. ஸோ எல்லா ரீசனுக்காக வந்து இப்போ வந்து ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து மிளகு வைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அப்டேட்டும் கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்களுமே கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க, பாக்குத்தோப்பு ஃபுல்லாக இந்த மாதிரி மட்டையாக இருக்குல்ல, எப்படி தண்ணி ஏறி போகும், தண்ணி கட்ட ஈஸியாக இருக்குமா அப்படின்ட்டு. அது வந்து பெரிய பாதிப்பாக எங்களுக்கு வந்து தெரியல. ஏன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இல்லை அப்படிங்கிறனாலே என்னன்னு தெரியல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நாமளும் க்ளீன் பண்ணோம் அப்படின்னு தான் நினைப்போம். கிட்டத்தட்ட இப்போ 1.5 மாதமாக ஆள் கூட்டு தான் இந்த க்ளீனிங்கே வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேபர் கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. நம்ம வீட்லேயுமே டைம் இருந்தால் எடுத்து மட்டைகளை ஓரமாக போடுவாங்க. ஏன்னா நம்மளே எல்லாம் தனியாக செய்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே தண்ணி கட்டிடுறது. அதனால வந்து நமக்கு காய் பிடிக்குது இல்லையா, அதுக்கான பாதிப்புலாம் எதுவும் இல்லை. அது அப்படியே உரமாக தான் உள்ள அப்படியே மண்ணாக தான் போகும். ஸோ அதனால் நமக்கு டைம் கிடைச்சது அப்படின்னு நம்மளும் சுத்தம் பண்ணி வைப்போம். இல்லை அப்படின்னா அப்படியே தான் தண்ணி கட்டுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. அதுவும் இன்றைக்கி காடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்குது அப்படின்னாங்க. புல் வந்து வெட்டவே முடியல அப்படின்னாங்க. அதனால் தண்ணி கட்டிட்டு 2 நாள் கழித்து வர சொல்லியிருந்தோம். நான் ஃபுல்லாக ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம தோப்பு எப்படி இருக்குது அப்படின்னு இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவில் சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இயற்கையோடு சேர்ந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்முடைய சக்கப்போடு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை விட நான் சூப்பரான வீடியோட திரும்பவும் உங்களை சந்திக்க வரேன். பாய்.